வெல்கம் டு உணவு நலம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னால இன்னும் எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிடுங்க. தீராத பிரச்சனையும் தீர்த்து வைக்கும் புடலங்காய். ஸ்னேக் வுட்னு சொல்லக்கூடிய புடலங்காய கூட்டு, பொரியல் மற்றும் சாம்பார்லையும் சேர்த்து சமைச்சு சாப்பிட்டுருப்போம். இது சர்க்கரை நோயை மட்டும் இல்லாம கடுமையான காய்ச்சலையும் குணப்படுத்தும். எப்படின்னு வாங்க பார்க்கலாம். புடலங்காய வேக வச்ச தண்ணியில கொத்தமல்லியை சேர்த்து கொதிக்க விட்டு அந்த தண்ணியை குடிச்சு வர பித்தம், வாந்தி மற்றும் மலேரியா காய்ச்சல் குணமாகும். பெரும்பாலும் சைனீஸ் தெரப்பில சர்க்கரை நோயாளிகளோட சிகிச்சைக்கு புடலங்காய் சேர்க்கப்படுது. இதுல கலோரிகள் குறைவுன்றதுனால உடல் எடையை சீரா வச்சுக்கலாம். குறிப்பா டைப் 2 டயபிட்டிஸை புடலங்காய் குணப்படுத்துறதா சொல்லப்படுது. மஞ்சள் காமாலைக்கு புடலங்காயோட இலைய கொத்தமல்லி விதையோட சேர்த்து அரைச்சி டெய்லி 30 to 60 கிராம் வரை சாப்பிட்டு வர மஞ்சள் காமாலையோட தீவிரம் குறைய தொடங்கும். புடலங்காயில அதிசிறந்த விட்டமின் மற்றும் மினரல்ஸ் நிறைஞ்சிருக்கு. புடலங்காய் இதய ஆரோக்கியத்துக்கு பெஸ்ட் ஹோம் ரெமடியா இருக்கு. இது தமனிகள்ல ஏற்படுற பிரச்சனைகளையும் சரி செய்து, மேலும் இதயத்துல ஏற்படக்கூடிய வலி, பிடிப்பு போன்றதையும் தடுக்கும். அதோட ஸ்ட்ரெஸ்ஸையும் போக்குறதாவும் சொல்லப்படுது. இதய கோளாறு இருக்கிறவங்களுக்கு டெய்லி 2 கப் புடலங்காய கூட்டாவோ இல்ல வேக வச்சோ சாப்பிட பரிந்துரைக்கப்படுது. லூஸ் மோஷனால தவிக்கிறவங்க புடலங்காய் சாறை குடிச்சு வர குடல்ல தேங்கி இருக்கிற நச்சுக்கள் வெளியேறும். இது மலச்சிக்கலையும் தடுக்கும். செரிமான மண்டலத்தை ஆரோக்கியமாக்குறதுனால கேஸ் ப்ராப்ளம்ஸ் மற்றும் லூஸ் மோஷன் வராது. அதோட இந்த பிரச்சனைகளும் கட்டுப்படும். ஹெல்த்துக்கு மட்டும் இல்ல, தலைமுடிக்கும் புடலங்காய் சாறு ரொம்ப நல்லது. பொடுகு தொல்லை இருக்கிறவங்க புடலங்காய் சாறை தலைமுடி முழுசும் தேய்ச்சி 1/2 மணி நேரம் கழிச்சு அலசி வந்தா பொடுகு தொல்லை ஓஞ்சிடும். அதோட உடலுக்கு ஃபேட் வழங்காத காய்கறிகள்ல புடலங்காயும் ஒண்ணு. வாரத்துல ஒரு நாளாச்சும் உங்க உணவுல புடலங்காயை சேர்த்து சாப்பிட்டு வந்தா உடல் ஆரோக்கியத்துக்கு ரொம்ப நல்லது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. ரொம்ப பிடிச்சா ஷேர் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோல சந்திப்போம். பாய்.